Hare Krishna, Kamala ji, audio and video rendu clear irukka? Clear, Mataji. Thank you. Hare Krishna. Dear devotees, ISKCON Mangaluru சார்பாக பகவத் கீதா 18 நாள் வகுப்பிற்கு உங்களை இன்னைக்கு டே 7க்கு சாப்டர் 7 படிக்க போகிறோம். அதுக்கு அன்போடு வரவேற்கிறேன். முதல்ல கிளாஸில் ப்ரேயரோடு ஸ்டார்ட் பண்ணலாம். இது ISKCON மங்களூரில் இருக்குது, ராதா கோவிந்தா டெம்பிளில் இருக்குது. டேட்டி ப்ரேயரோடு ஸ்டார்ட் பண்ணலாம். நம ஓம் விஷ்ணு பாதாய கிருஷ்ண பிரேஷ்தாய பூதலே ஸ்ரீமதே பக்தி வேதாந்த சுவாமி இதி நாமினே. नमस्ते सरस्वती देवे गौरवाणी प्रचारिणे निर्विशेष शून्यवादी पाश्चात्य देशतारिणे कृष्णाय वासुदेवाय देवकी नंदनाय च नंदगोपकुमाराय गोविंदाय नमो नमः. नम पंकजनाभाय नम पंकजमालिने नम पंकजनेत्राय नमस्ते पंकजांगर्ये. जय श्री कृष्णा चैतन्य प्रभु नित्यानंदा श्री अद्वैत गदाधारा श्रीवासादि गौरभक्त वृंदा. हरे कृष्णा कृष्ण कृष्णा हरे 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 राम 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 हरे हरे. ओम नमो भगवते वासुदेवाय. ओम नमो भगवते वासुदेवाय. ओम नमो भगवते वासुदेवाय. ओम अज्ञानतिमिरन्धस्य ज्ञानाञ्जनशालाकाय चक्षुरुन्मीलितं येन तस्मै श्री गुरुवे नमः. இன்னைக்கு படிக்க போகிற சாப்டர் ஞான விஞ்ஞான யோகம் முழுமையான அறிவு. அதுக்கு முன்னாடி நேற்றுக்கு என்ன படித்தோம், இன்னைக்கு என்ன படிக்க போகிறதுக்கு ஒரு ரீகேப் அண்ட் முன்னுரை ரெண்டத்தையும் சொல்லிடுறேன். ரீகேப் ஆஃப் சாப்டர் 6. முதல்ல தியான வழிமுறையான அஷ்டாங்க யோகா மனதையும் புலன்களையும் கட்டுப்படுத்தி பரமாத்மாவின் இதயத்துடன் அமர்ந்துள்ள பகவானின் மீது தியானம் செய்வதாகும். பரமனின் முழு உணர்வு நிலையான சமாதியில் இப்பயிற்சி உச்ச நிலையை அடைகிறது. அதுதான் நேற்றுக்கு பிடிச்சது இல்லையா. அதான் மனம் மனிதனின் இயற்கை, நண்பன், விரோதி ரெண்டுமாவும் இருக்கும். யோகம்னா என்ன? மனதை கட்டுப்படுத்துகிறோம். யோகத்தின் ஏணிப்படிகளை பார்த்தோம். அஷ்டாங்க யோகம் உடல் தகுதிகள், மனதின் தகுதிகள். அர்ஜுனனின் இயலாமையை வெளிப்படுத்தலாம். வெற்றி அடையாது அர்ஜுனன் இயலாமையை வெளிப்படுத்துறது எப்படி வெளிப்படுத்துறாங்க சொல்ல முடியுமா? மனசை கண்ட்ரோல் பண்றதுக்கு என்ன சொன்னா, எப்படி சொன்னா? ஹரே கிருஷ்ணா. காற்றை அடுக்கிறத விட மனசை அடுக்கிறது ரொம்ப கஷ்டம் அப்படின்னு அதை எக்ஸ்பிளைன் பண்ணலாம். வெரி குட். அர்ஜுனன் எல்லாமே வெளிப்படுத்தினா வெற்றி அடையாத யோகியின் கதை எப்படி? ஒரு ஆன்மீக மக்களின் குடும்பத்தில் அவர் பிறக்கிறார். யோகி கிருஷ்ணரின் உள்ளுணர்வுகளுடன் சேராததால் வெற்றி அடைய முடியவில்லை. ஆனாலும் சொர்க்கலோகத்திற்கு சென்று அனுபவித்த பின் நல்லோர் அல்லது பெரும் செல்வந்தரின் குடும்பத்தில் பிறக்கிறார்கள். மிக உயர்ந்த யோகி பக்தி யோகம் அதிகபட்ச பலன்களை கொடுக்கிறது. குறைந்தபட்ச பயிற்சி தகுதிகள் இல்லை. பாவங்கள் அற்றது, கிருஷ்ணரின் கட்டுப்பாட்டில் உள்ளது. அதெல்லாம் ஃபாலோ பண்ணி எல்லாம் பண்ணோம்னா நம்ம கோலோக விருந்தாவன் போகலாம்னு நேற்றுக்கு படித்தோம். இன்னைக்கு படிக்க போகிற சாப்டர் 7 பௌதீகம் மற்றும் ஆன்மீகத்தை சார்ந்த அனைத்தையும் தாங்கி நிற்கும் திசையும் உன்னத காரணமும் பரமசத்தியமும் பகவான் கிருஷ்ணரே. புண்ணிய ஆத்மாக்கள் தங்களது மனதை இதர வழிபாட்டு முறைகளில் திசை திருப்புகிறார்கள். அதாவது இன்னைக்கு படிக்க போறதுல கேள்வி ஞானம். கேள்வி ஞானம்ங்கிறது 2 டைப் இருக்கு, ஆரோகணம் அண்ட் அவரோகணம். ஆரோகணம்னா என்ன? இயலாதது, மனிதனின் குறைபாடுகள். அவரோகணம்னா அங்கீகரிக்கப்பட்ட குரு சீட பரம்பரை. அது மூலியமா அவரோகணம் கேள்வி ஞானத்தை. கிருஷ்ணருடைய சக்திகள் கிருஷ்ணரே அனைத்தினும் சாரம், சக்திமான்களின் சக்திகள். கிருஷ்ணரை ஏற்பவர்கள் யாரு? 4 பேர் இருக்காளே, யாராவது சொல்றீங்களா? கிருஷ்ணர் யாரு ரொம்ப இதுபா? துயருற்றோர், செல்வம் வேண்டுவோர், அந்த மாதிரி 4 பேர் இருக்கா இல்லையா? ஓகே, அப்புறம் யோசனை பண்ணி சொல்லுங்க. இன்னும் 2 நான் சொல்லியிருக்கேன். துயருற்றோர், செல்வம் வேண்டுவோர் சொல்லியிருக்கேன். கிருஷ்ணரை நிராகரிப்பவர்கள் அதுல 4 பேர் இருக்கா. அதிமுட்டாள்கள், மனிதனின் கடைநிலையான மாயக்குட்பட்ட ஞானிகளின் மாயக்குட்பட்ட ஞானிகளின் வெளிப்படையான பக்தி சொல்லும் நாத்திகன். இதெல்லாம் இந்த மாதிரி 4 பேர் இருக்கா இல்லையா? ஏற்பவர்கள் 4 பேர், நிராகரிப்பவர்கள் 4 பேர் பார்க்க போறோம். யார் பக்தராக முடியும்? முற்பிறவியில புண்ணியம் செஞ்சிருக்கணும்.
எல்லை புண்ணியம் செஞ்சிருக்கணும். தேவர்களின் வழிபாடு எல்லைக்குட்படுத்தப்பட்டது. தற்காலிகமான அதனால இந்த இதில் என்ன பக்தி ஏகப்பட்ட ஆசை இருக்கிறவாளுக்கு அந்த வாழ்ல பக்தர்களாக ஆக முடியாது. முற்பிறவில் புண்ணியம் செய்தவர்கள் பக்தர்களாக ஆக முடியும். ஓகே, அது என்னன்னு எனக்கு அவ்வளோ டீட்டெயிலாக இப்போ கிளாஸ் படிக்கிறச்சே நம்ம அந்த டீட்டெயில் ஸ்டடி படிச்சுக்கலாம். ஹரே கிருஷ்ணா. இன்னைக்கு படிக்க போகிற சாப்டர் ஞான விஞ்ஞான யோகா, முழுமையான அறிவு. அத்தியாயம் 6ல் அஷ்டாங்க யோகாவில் முன்னேறுதல், அஷ்டாங்க யோகாசனத்தின் நிலை. நான் ஏன் உங்களுக்கு ப்ரீவியஸ் சாப்டர் பற்றி சொல்லிட்டு வரேன்னா, ஸோ உங்களுக்கு கண்டினியூட்டி அதை அப்படியே ஒரு நோட்டில் எழுதி வச்சுருந்தேன்னு வச்சுங்களேன், அப்படியே அந்த பகவத்கீதை உங்களுக்கு ஃபுல் சாராம்சம் ஃபுல்லுத்தையும் 18 சாப்டர்ஸையும் சேர்த்து உங்களால் சொல்ல முடியும். அதுக்காக தான் ஒவ்வொரு சாப்டர்லையும் கொஞ்சம் கொஞ்சம் பாயிண்ட் எடுத்துன்னு வந்துருந்தேன்னா அதை சேர்த்து வச்சு படிச்சிருந்தேன்னா ரொம்ப ரொம்ப ஈஸியாக இருக்கும் அப்புறம் படிக்கிறதுக்கு. லெவல் 2 போகிறச்சே ரொம்ப ஃபாலோ பண்ண முடியும். அஷ்டாங்க யோகாவில் முன்னேறுதல், அஷ்டாங்க யோகாசனத்தின் நிலைகள் என்ன, ஏன் மனதை கட்டுப்படுத்தணும். மனசு அலைப்பாயிறது, காற்றை அடக்கினாலும் அடக்க முடியும், மனதை அடக்க முடியாதுன்னு அர்ஜுனன் அவனால் அடக்க முடியலன்னு ஒத்துண்டான். அதுக்கு பகவான் என்ன சொன்னார், அதுக்கு ஆமாம் அடக்க முடியாது, கஷ்டம்தான், அதுக்கு இந்த மாதிரி யோகா பயிற்சியெல்லாம் பண்ணினாக்க தான் நீங்கள் ஃபாலோ பண்ண முடியும் அப்படின்னு எக்ஸ்பிளனேஷன் கொடுத்துருக்காரு. தோல்வியுற்ற யோகியின் இலக்கு, பக்தி யோகி மிக உயர்ந்த யோகி அப்படின்னு இன்னைக்கு படிக்க போகிறது கேட்பதன் மூலம் கிருஷ்ணரை அறிவது, கிருஷ்ணரின் சக்திகளை பற்றிய ஞானம், பகவான் ஸ்ரீ கிருஷ்ணரிடம் சரணடைப்பவர் மற்றும் சரணடையாதவர்கள். 4 பேர் சரணடைஞ்சவர்கள், 4 பேர் சரணடையாதவர்கள். அவளை பற்றி டீட்டெயிலாக படிக்கிறோம். மற்ற வழிபாடுகள் மயக்கத்திலிருந்து கிருஷ்ணர் பக்திக்கு எப்படி வர முடியும் அப்படிங்கிறத இன்னைக்கு டீட்டெயில்ஸ் எல்லாம் படிச்சுக்கலாம். எஸ்மா கமலாஜி 7.1 படிங்க. எஸ் மாதாஜி. ஸ்ரீ பகவான் வாச்ச மய்யா சக்தமனஹ பத யோகம் யுஞ்சன் மதாஸ்ரயக அசம்சயம் சமக்ரம் மாம் யதா ஞாஸ்யசி தச்ருணு. புருஷோத்தமரான முழுமுதற் கடவுள் கூறினார், பிதாவின் மகனே, என்னிடம் பற்றுதல் கொண்ட மனதுடன் என்னை பற்றிய முழு உணர்வில் யோகத்தை பயில்வதன் மூலம் என்னை நீ எவ்வாறு சந்தேகம் ஏதுமின்றி முழுமையாக அறிந்து கொள்ளலாம் என்பதை இனி கேட்பாயாக. நீ எல்லாம் யோகத்திலெல்லாம் ஃபாலோ பண்ணிட்டு எப்படி பண்ணேன்னா, உன்னோட அவர்கிட்ட பற்று அட்டாச்மெண்ட் மெட்டீரியல் வேர்ல்ட்லேருந்து மட்டும்தான் சொல்கிறார். அவர்கிட்ட அட்டாச்மெண்ட், அந்த அட்டாச்மெண்ட் போச்சுனாக்க அதில் அவரோட ஃபுல் கிருஷ்ணா கான்சியஸில் இருந்துட்டு யோகத்தையும் பயின்றாக்க என்னை நீ எப்படி அடைய முடியுங்கிறது உனக்கு நான் விவரமாக சொல்லி தந்தது, அறிந்து கொள்ளலாம் என்பதை நீ கேட்பாயாக. கிருஷ்ணர் எல்லாவித ஐஸ்வர்யங்களையும் முழுமையாக உடையவர். அவர் எவ்வாறு அத்தகைய ஐஸ்வர்யங்களையும் வெளிப்படுத்துகிறார் என்பது விளக்கப்படுகிறது. கிருஷ்ணரிடம் பற்றுதல் கொள்ளக்கூடிய 4 வித அதிர்ஷ்டசாலிகள், கிருஷ்ணரை ஒருபோதும் ஏற்காத 4 வித துரதிருஷ்டசாலிகள் இவ்வத்தியாயத்தில் விவரிக்கப்பட்டுள்ளன. சரியா? அந்த 4 பேரை நல்லா நமக்கு தெரிஞ்சு வச்சுக்கணும். இப்போ அடுத்த இதில் போக போக அந்த சாப்டரில் அது என்ன டீட்டெயில்ஸ்னு அதை பற்றி கிடைக்கும். இப்போ இந்த ஸ்லோகத்துக்கு உங்களுக்கு வேர்டு பை வேர்டு மீனிங் கொடுத்துட்றேன். 7.1க்கு ஒவ்வொரு சாப்டருக்கும் ஒன்று சொல்லணும்னு நினச்சுவேன். சில சமயம் டைம் இருக்காதுன்னு விட்டுடுவேன். இன்னைக்கு ஞாபகம் வந்துட்டு. ஸோ 7.1க்கு சொல்கிறேன். ஸ்ரீ பகவான் வாச்ச அப்படின்னா என்ன? முழுமுதற் கடவுள் கூறினார். மை முதல்ல வருது இல்லையா? மையினா என்னிடம். ஆசக்த மனானாக்க பற்றிய மனதுடன், என்னிடம் என்னை பற்றி நினைச்சிரு பற்றிய மனதுடன் பார்த்த பிதாவின் மகனே, யோகம் யுஜ்ஞன் அப்படின்னா இவ்வாறு பயின்று, மத ஆசிரிய எனது உணர்வில், அதாவது கிருஷ்ண உணர்வில், அசம்சயம் சந்தேகமின்றி, சமக்ரம் முழுமையாக, மாம் என்னை, யதா எவ்வாறு, ஞாஸ்யசி நீ அறியலாம், தத் அதை, ஸ்ருணு கேட்க முயல்வாயாக. புருஷோத்தமரான முழுமுதல் கடவுள் கூறினார்,
பிரிதாவின் மகனே, என்னிடம் பற்றுதல் கொண்ட மனதுடன் என்னை பற்றிய முழு உணர்வில் யோகத்தை பயில்வதன் மூலம் என்னை நீ எவ்வாறு சந்தேகம் ஏதுமின்றி முழுமையாக அறிந்து கொள்ளலாம் என்பதை இந்த சாப்டர்ல கேளுங்களாம். ஓகே, 6வது அத்தியாயத்துல யோக பயிற்சியின் ஸ்லோகத்தில் வழிகாட்டுகிறபடி தொடங்க வேண்டும் என்று, அதாவது கிருஷ்ணரின் மீது மனதை நிலைநிறுத்துவது சிரவணத்தை முதலாவதாக முக்கியமானதாகவும் கொண்ட 9 வித நவபக்தின்னு சொன்னோம் இல்லையா, அதை கொண்டு நெறிகளால் சாத்தியமாகிறதுன்னு படித்தோம். இப்போ இந்த சாப்டர்ல உங்களுக்கு முக்கியமான ஒரே ஒரு இதுதான் சொல்லணும்னு நினைச்சது. ஒரே நிமிஷம், தச்சுருன்னு வருது இல்லையா, அதுதான் எக்ஸ்பிளைன் பண்ண ஒரு நிமிஷம். இந்த சாப்டர்ல பகவான் தச்சுருணு அப்படின்னு சொல்றாரு இல்லையா, என்ன என்னிடமிருந்து கேள் என்று அர்ஜுனனிடம் கூறுகிறார். கிருஷ்ணரை விட உயர்ந்த அதிகாரி எவரும் இருக்க முடியாது. எனவே அவரிடமிருந்து கேட்பதால் பக்குவமான கிருஷ்ண பக்தனாவதற்கான மாபெரும் வாய்ப்பினை ஒருவன் அடைகிறான். எனவே கிருஷ்ணரிடமிருந்து நேரடியாகவோ அவரது தூய பக்தர்களிடமிருந்தோ கேட்க வேண்டும். ஏட்டுக்கல்வியால் தலைகணம் கொண்ட பக்தியற்ற நபர்களிடம் இருந்து இல்லை. பூரண உண்மை பரமபுருஷ பகவானுமான கிருஷ்ணரை புரிந்து கொள்ள இந்த வழிமுறை ஸ்ரீமத் பாகவதத்தில் முதல் ஸ்கந்தத்தில் 2வது அத்தியாயத்தில் இந்த மாதிரி சொல்லியிருக்கு. அதாவது என்ன சொல்லியிருக்கிறதுல, வேத இலக்கியங்களிலிருந்தோ நேரடியாகவோ கிருஷ்ணரை பற்றி நேரடியாகவோ அவரை பற்றி கேட்பது மிகுந்த புண்ணிய செயலாகும். எல்லாரது இதயங்களிலும் உரையும் பகவான் ஸ்ரீ கிருஷ்ணர் தன்னை பற்றி இவ்வாறு கேட்பதில் இடையராது ஈடுபட்டுள்ள பக்தரிடம் மிகச்சிறந்த நன்மனை போன்று செயல்பட்டு அவனை தூய்மைப்படுத்துகிறார். இவ்விதமாக தன்னுள் உறங்கிக் கொண்டிருக்கும் திவ்ய ஞானத்தை பக்தன் இயற்கையாகவே வளர்த்துக் கொள்கிறான். பாகவதத்திலிருந்தும் பக்தர்களிடமிருந்தும் கிருஷ்ணரை பற்றி மேன்மேலும் கேட்பதால் பகவானின் பக்தி தொண்டில் அவன் உறுதியாக நிலை பெறுகிறான். பக்தி தொண்டின் வளர்ச்சியினால் ரஜோகுணத்திலிருந்து தமோ குணத்திலிருந்தும் விடுபடுகிறார். அதெல்லாம் உங்களுக்கு சொல்லித்தரேன். அப்புறமா சத்துவகுணம், ரஜோகுணம் அண்டு தமோ குணம். சத்துவகுணம்ங்கிறது நல்ல குணம், பெஸ்ட். ரஜோகுணம்ங்கிறது பெட்டர், அது தமோ குணம்ங்கிறது வர்ஸ்ட். ஓகே, நம்ம எல்லாரும் ரஜோகுணத்துல தான் 90% இருக்கோம். நம்ம சத்துவகுணத்துக்கு வரத்துக்கு ஃபுல்லா வரணும்னாக்க ரஜோகுணத்துல நிறைய ஐட்டம்ஸை நம்ம விட்டாதான் சத்துவகுணத்துக்கு வரோம். அந்த சத்துவகுணத்துக்கு வந்த அப்புறம் பியூர் சத்துவகுணம்னு ஒன்று இருக்கு. அது பியூர் சத்துவகுணம்ங்கிறது அது தி பெஸ்ட். இந்த பெஸ்ட்டுக்கு மேல ஒரு பெஸ்ட். அதனால அந்த பெஸ்டஸ்ன்னு சொல்லுவாங்க சில சமயம் கலாட்டை பண்ணுது. அதனால பெஸ்டஸ்ஸாக கூட எடுத்துக்கலாம் அதை. ஸோ நம்ம எப்படி நம்ம தமோ குணத்தில் நிறைய பேர் இருக்கிறதில்ல, ஒரு 20-30% இப்போ இந்த கலியுகத்தில் இப்போ இருக்கிற ஜென்ரேஷன்லாம் அந்த தமோ குணத்தில் தான் இருக்குது. அதில் போகாமல் அந்த குழந்தைகளை நம்ம தான் திருப்பி ரஜோ குணத்துலையான்னு அட்லீஸ்ட் இருங்கோ அப்படின்னு சொல்லி கொடுக்க வேண்டியது நம்மளோட கடமையாகும். ஸோ அந்த 3 குணங்களை பற்றி நான் டீட்டெயில் ஸ்டடி வரும் நமக்கு. 13th chapter 14th chapter வருது. ஓகே, அதுக்கு முன்னாடி ஒரு ஐடியா உங்களுக்கு கொடுத்தேன். ரஜோ குணத்திலிருந்தும் தமோ குணத்திலிருந்தும் அவன் பக்தி தொண்டில் ஈடுபட்டாலே அவன் அதிலிருந்து விடுபடுகிறான். அதன் மூலமும் காமமும் பேராசையும் அழிவுறுகின்றன. இந்த கலங்கங்கள் கழுவப்பட்டவுடன் சாதகன் சுத்த சத்துவ குணத்தில் நிலை பெற்று பக்தி தொண்டில் புத்துணர்வு கொண்டு விஞ்ஞானத்தை பக்குவமாக அறிகிறான். இவ்வாறாக பக்தி யோகம் ஜடப்பற்று எனும் கடினமான முடிச்சை அறுத்து அசம்சயம் சமக்கிரம் அப்படின்னா பரமபூரண உண்மையான முழுமுதற் கடவுளை அறியும் நிலைக்கு ஒருவனை உடனடியாக உயர்த்துகிறது. எனவே கிருஷ்ணரிடமிருந்தோ கிருஷ்ண உணர்வில் உள்ள அவரது பக்தர்களிடமிருந்தோ கேட்பதால் மட்டுமே கிருஷ்ண விஞ்ஞானத்தை புரிந்து கொள்ள முடியும். நம்மளே இந்த புத்தகத்தை வச்சுன்னு படிக்கலாம் அப்படின்னா அது முடியாது. யாராவது ஒருத்தர் சொல்லணும். அதை சொல்ல அப்படி கேட்க ஸ்மரணத்து மூலியமாவே நமக்கு கிருஷ்ணர்கிட்ட நம்ம நெருங்கிறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்கு. ஓகே, தற்போது சாதாரண அறிவியும் தெய்வீக அறிவியும் நான் உனக்கு முழுமையாக அறிவிக்கிறேன். இதனை அறிந்த பின் நீ அறிய வேண்டிய எதுவுமே இருக்காது. இதை நான் சொல்லித்தரதை ஒழுங்கா கவனிச்சுக்கோ. அதுக்கு மேல நீ எதுவுமே இது உனக்கு புரியல அப்படிங்கிறதுக்கு சான்ஸே இல்லை அப்படின்னு யார் சொல்றார்? கிருஷ்ண பகவான் சொல்றார். ஓகே, ஜட உலகம் அதற்கு பின்னுள்ள ஆத்மா இவை ரெண்டின் மூலம் ஆகியவற்றை அறிவதே முழு அறிவாகும். இதுவே திவ்ய ஞானமும் ஆகும். எல்லா காரணங்களுக்கும் காரணமாகவும் எல்லாவித யோக பயிற்சிகளின் தியான பொருளாகவும் விளங்கக்கூடிய
அறிவின் மூலத்தை அறிந்து கொள்ளும் அளவிற்கு புத்தியுடையவனாக ஒருவன் இருக்க வேண்டும். எல்லா காரணங்களுக்கும் காரணத்தை அறியும் போது அறிய வேண்டியவை அனைத்தும் அறியப்பட்டு விடுகின்றன. ஓகே. Yes, 7.3 படிங்க கமலாஜி. Yes, Mataji. Manushyanam sahasreshu kashchit yatati siddhaye yatataamapi siddhanam kashchin mam veti tattvataha. நிலம், நீர், நெருப்பு, காற்று, ஆகாயம், மனம், புத்தி, அகங்காரம் இந்த 8ம் சேர்ந்தது எனது பிரிந்த ஜனசக்திகளாகும். Mataji, நீங்க 4ல போட்டிருக்க. அது நான் படிச்சது 3. இது 7.4 இது. 7.3 படிச்சேன். 7.3 இருக்கா? அதான் படிச்சோம். இதான் படிச்சேன். சாரி. ஆயிரம் மனிதர்களில் யாரேனும் ஒருவன் பக்குவம் அடைய முயற்சி செய்யலாம். அவ்வாறு பக்குவம் அடைந்தவர்களில் கூட யாரேனும் ஒருவனே என்னை உண்மையாக அறிகிறான். ஓகே. அதாவது கிருஷ்ணரே பரமபுருஷ பகவான், எல்லா காரணங்களுக்கும் காரணம். ஆதி புருஷரான கோவிந்தா, ஈஸ்வரா, பரம கிருஷ்ணா, சச்சிதானந்தா விக்கிரகா, ஆதி கோவிந்தா, சர்வகார காரணம், பக்தர் அல்லாதோர் அவரை அறிவது மிகவும் கடினம். அதனால இப்போ நம்ம ஒண்ணுமே இல்லை. இப்போ நம்ம எத்தனை பேர் படிக்கிறோம்? மொத்தம் இந்த பகவத்கீதை கிளாஸ்க்கு சேர்ந்துருக்கவா மொத்தம் 10,000 பேர் சேர்ந்துருக்கா. 10,000 பேர் சேர்ந்ததுல எத்தனை பேருக்கு இப்போ கிளாஸ் அட்டன் பண்றவா எத்தனை பேர்? கொஞ்சம் பேர் தான் கிளாஸ் இருக்குல்ல, நேரடியாக லைவ்ல பார்க்கணும்னு வர. கொஞ்சம் பேர் யூடியூப்ல பார்த்துக்கிறா. அதில் 50% தான் அதில் இருக்கிற. பாக்கி எல்லாரும் வெறும் கொஸ்டின் ஆன்சர் எழுதி சர்டிஃபிகேட் வாங்கிட்டு போயிட்டே இருக்கா. அதுக்கு மேலே லெவல் 2ன்னு போகுது. இங்கே அட்டன் பண்ணுற அந்த ஒரு கிளாஸ்லேயும் 150 பேர் ஜாயின் பண்ணியிருக்கா, ரெஜிஸ்டர் பண்ணிருக்கா. இந்த 150 பேர்லேருந்து லெவல் 2க்கு எத்தனை பேர் போகிறோம்? ஒரு 10 பேர். ஜாஸ்தியாக போனாக்கா 10 பேர், 5 பேர் தான் மேக்சிமம் போகிறேன் ஒரு கிளாஸ்லேருந்து. அந்த 5 பேர் போனாக்கா மொத்தமாக அந்த லெவல் 2 கிளாஸில் பார்த்தீங்கன்னா ஒரு 30 பேர் அப்படி தான் சேர்ந்துக்கிறா. புதுசாக சேருவா 20 பேர் தான் சேருவா. அவள்லேருந்து மறுபடியும் லெவல் 2க்கு லெவல் 3க்கு போயிட்டு கடைசியாக அவரை போய் ரீச் பண்ணுறதுல ஆயிரம் மனிதர்களில் யாரேனும் ஒருத்தர் தான் பக்குவம் அடைய முயற்சி செய்யலாம். அவளும் ஃபுல்லாக பக்குவம் அடைய முடியாது. அந்த மாதிரி நிலைமையில ரொம்ப டெவலப் பண்ணி, அதாவது நம்ம மெட்டீரியல் வேர்ல்டில் நம்மளோட அட்டாச்மெண்ட் ஜாஸ்தியாக இருக்கிறதுனால இதில் நம்ம முன்னேற முடியல. அது மெதுவாக மெட்டீரியல் வேர்ல்ட்லேருந்து டிட்டாச் பண்ணிட்டு வந்தாக்க ரகசியங்களாக இருந்துட்டே பண்ண முடியாதுன்னு நினச்சிக்காதுங்க. எல்லாரும் பண்ண முடியும். அதை பண்ணினாக்க 1000 ஒத்தர்ன்னு சொல்றாலே அந்த ஒத்தரா நம்ம இருக்க முடியாதுன்னு சொல்ல முடியாது. எஸ்மா 7.4 படிப்போம் கமலாஜி. எஸ் மாதாஜி. பூமி ரபோனலோ வாயு கம்மனு புத்திர் ஏவச்ச அகங்கார இதியம் மே பின்ன பிரகிருதிர் அஷ்டதா. இதை கவனிச்சுக்கோங்க, இது ரொம்ப இம்பார்ட்டன்ட். இந்த இதுல நிலம், நீர், நெருப்பு, காற்று, ஆகாயம், மனம், புத்தி, அகங்காரம் இந்த 8ம் சேர்ந்தது எனது பிரிந்த ஜடசக்திகளாகும். யாராவது சொல்லுவாரா பகவான் தேர்ந்து பிரிஞ்ச ஜடசக்திகள் 8 என்னென்ன அப்படின்னு ஏதாவது கேள்வி கேட்டா யார் பதில் சொல்றேன்? நிலம், நீர், நெருப்பு, காற்று, ஆகாயம், மனம், புத்தி, அகங்காரம். எஸ், இந்த 8ம் சேர்ந்தது பிரிந்த ஜடசக்திகளாகும். இது ஒரு கேள்வியில எல்லாம் இருக்கும். இதை நல்லா தெரிஞ்சுக்கணும். அவர்கிட்ட பகவான் தேர்ந்து பிரிஞ்ச ஜடசக்திகள் என்னென்ன? நிலம், நீர், நெருப்பு, காற்று, ஆகாயம், மனம், புத்தி, அகங்காரம். ஓகேயா? அதை தெரிஞ்சிருக்கணும் நமக்கு. ஒரே நிமிஷம் அந்த இதுக்கு இன்னும் கொஞ்சம் எக்ஸ்பிளனேஷன் கொடுக்குறேன். ஜட ஒளியின் படைப்பிற்காக பகவான் கிருஷ்ணர் 3 விஷ்ணு ரூபங்களாக விரிவடைகிறார். 3 விஷ்ணு ரூபமா அவர் விரிவடைகிறார். அது என்னன்னு பேர் தெரியுமா? இருக்காது. மகாவிஷ்ணு, கர்ப்போதகசாயி, ஷீரோதகசாயி. ஜட ஒளியின் படைப்பிற்காக பகவான் 3 விஷ்ணு ரூபங்களாக விரிவடைகிறார். மகாவிஷ்ணு
அதாவது மொத்த ஜடசக்தியும் படைச்சவர் படைக்கிறார். கர்ப்போதகசாயி அப்படி அந்த விஷ்ணு வந்து எல்லா பிரபஞ்சத்தில் உள்ளும் நுழைந்து பல்வேறு வேறுபாடுகளை உண்டாக்குகிறார். சிரோதகசாயி அந்த விஷ்ணு பரமாத்மாவாக அனைத்து பிரபஞ்சத்தினுள்ளும் நுழைய எல்லா இடங்களிலும் பரவியுள்ளார். அவர் அணுக்களுக்குள்ளும் இருக்கிறார். இந்த 3 விஷயத்தையும் அறிபவர் எவரும் ஜட உலகில் பந்தத்திலிருந்து முக்தி பெற முடியும். இந்த 3 விஷயத்தையும் தெரிஞ்சு வச்சிருந்தேன், நல்லா தெரிஞ்சு விவரமா புரிஞ்சாச்சுன்னா அவ வந்து முக்தி அடைய முடியும் ஜட உலகத்திலேருந்து. ஸோ 3 விஷ்ணுக்கு என்னென்ன? முதல்ல மகாவிஷ்ணு மொத்த ஜடசக்தியை படைக்கிறார். 2வது விஷ்ணு கர்ப்போதகசாயி எல்லா பிரபஞ்சத்தில் உள்ளும் நுழைந்து பல்வேறு வேறுபாடுகளை உண்டாக்குகிறார். 3வது சிரோதகசாயி விஷ்ணு பரமாத்மாவாக அனைத்து பிரபஞ்சத்தினுள்ளும் எல்லா இடங்களிலும் பரவியுள்ளார். அணுக்குள்ளும் சின்ன சின்ன தூசிக்குள்ள பார்ட்டிகளுக்குள்ள எல்லாம் கூட வர்றார். இந்த 3 விஷ்ணுவையும் அறிபவர் எவரும் ஜடம் அந்த 3த்தையும் நல்லா தெரிஞ்சுட்டா எவரும் அந்த இந்த ஜட உலக பந்தத்திலிருந்து விரிவடைய முடியும். ஓகே, ஹரே கிருஷ்ணா. இது கமலா மாதாஜி இதுக்கு ஸ்லோகம் கிடையாது இல்லையா? ஓகே, சாரி. இப்ப சொல்லிட்டேன். அதாவது பஞ்சபூதங்கள் வந்து நீர், நிலம், நெருப்பு, காற்று, ஆகாயம், மனம், புத்தி, அகங்காரம். அது சூட்சமமானது. ஆன்மீக சக்தி ஜீவாத்மா. ஓகே, பகவத்கீதை 7.5 ஸ்லோகத்தில் இந்த மாதிரி பலம் பொருந்திய புயல்களை உடைய அர்ஜுனா, இதற்கு அப்பால் என்னுடைய உயர்ந்த சக்தி ஒன்று உள்ளது. இதை தாழ்ந்த ஜட இயற்கையின் தனது சுயநலத்திற்காக உபயோகிக்கக்கூடிய ஜீவாத்மாக்களை அது உள்ளடக்கியது ஆகும். ஓகே, ஜீவாத்மாக்கள் பரமபுருஷனின் உயர் இயற்கையை சேர்ந்தவர்கள் என்பது இங்கே தெளிவாக கூறப்பட்டுள்ளது. நிலம், நீர், நெருப்பு, காற்று, ஆகாயம், மனம், புத்தி, அகங்காரம் என்று பல ரூபங்களில் தோன்றக்கூடிய ஜடமானது கீழ்நிலை சக்தியாகும். உயிர்வாழிகள் உயர் சக்தியை சார்ந்தவர்கள். ஸோ கீழ்நிலை சக்திகள்ங்கிறது இந்த பல ரூபங்கள்ல ஜடமானது வருது. நிலம், நீர், நெருப்பு, காற்று, ஆகாயம், மனம், புத்தி, அகங்காரம் அதெல்லாம் வந்து கீழ்நிலை சக்தியாகும். உயிர்வாழிகள் உயர் சக்தியை சார்ந்தவர்கள் ஆவார்கள். இதெல்லாம் நான் சொல்லலை, பகவத்கீதை ஆசிட்டிஸ்ங்கிற புக்கில் இருந்து தான் நான் சொல்றேன். இந்த பாயிண்ட்லாம் என்னோட சொந்த பாயிண்ட் இல்லை. எஸ்மா 7.6 படிங்க கமலாஜி. எஸ் மாதாஜி. ஏதத் யோனினி பூதானி சர்வாணி யுபாதாரய அகம் கிருஷ்ணஸ்ய ஜகதः பிரபவः பிரலயஸ்ததா. படைக்கப்பட்ட அனைத்தையும் இந்த 2 இயற்கையை சேர்ந்தவை. இவ்வுலகில் ஜடமாகவும் ஆன்மீகமாகவும் இருப்பவே அனைத்திற்கும் ஆதியும் அந்தமும் நானே என்பதை நிச்சயமாக அறிவாய். சரியா? 2த்துக்கும் அவர் தான் ஆதியும் அந்தமும், ஆரம்பமும் அவர் தான் முடிவும். எவையெல்லாம் இருக்கின்றதோ அவை அனைத்தும் ஜடம் என்றும், ஆத்மாவின் உற்பத்தி பொருட்கள் ஆத்மாவே படைப்பின் ஆதாரம், ஜடம் ஆத்மாவிலிருந்து படைக்கப்பட்டதாகும் என்று இந்த 7.6 ஸ்லோகம் படிக்கிறோம். ஸோ 7.7 படிங்க கமலாஜி. எஸ் மாதாஜி. மத்தஹ பரதரம் நான்யத் கிஞ்சித் அஸ்தி தனஞ்சய மயி சர்வம் இதம் ப்ரோதம் ஷூத்ரே மணிகணா இவ. செல்வத்தை வெல்வோனே, என்னை விட உயர்ந்த உண்மை எதுவும் இல்லை. ஒரு நூலில் முத்துக்கள் கோர்க்கப்பட்டது போல அனைத்தும் என்னையே சார்ந்துள்ளது. முத்துகள் எவையெல்லாம் இருக்கு அவை அனைத்துமே ஆத்மாவிலிருந்து படைக்கப்பட்டதாகும். புருஷோத்தமராகிய கிருஷ்ணரே பரம உண்மை என்பது பிரம்மசம்ஹிதையில் முடிவு செய்யப்பட்டுள்ளது. இந்த 2 ஸ்லோகங்களிலிருந்து ஜடம் ஆன்மீகம் எனும் 2 சக்திகளை கொண்டு எங்கும் நிறைந்துள்ள பரமபுருஷ பகவானே பரம பூரண உண்மை என்பதை முடிவு செய்யலாம். அதாவது இப்போ வந்து முத்துக்கள்லாம் உதிரியா லூஸா வாங்கிட்டு வரோம், 100 கிராம்ஸ் எல்லாம் வாங்கிட்டு வரோம். அந்த முத்துக்களை என்ன பண்ண முடியும்? ஒன்றுமே பண்ண முடியாது. அதை எடுத்து ஒரு நூலில் எடுத்து கோத்தாக்க ஒரு நெக்லஸாக கிடைக்கும், ஒரு மாலையாக கிடைக்கும். இல்லைன்னா இந்த மாதிரி 3, 5 போட்டு 6 போட்டு ஒரு பெரிய அது பேர் ஆரமாக, பெரிய ஆரமாக ரொம்ப பண்ண முடியும். இது பெரிய மாலையாக பண்ண முடியும்.
இதெல்லாம் பண்ணுறதுக்கு அது உள்ளுக்குள்ளே இருக்கிற நூல் தான் பகவான் வச்சுக்கணும். அவர் இங்கே என்ன பண்ணி கொடுக்குறாருன்னு நமக்கு தெரியாது. இதெல்லாம் அதுக்காக இது எக்ஸாம்பிளாக உங்களுக்கு இந்த முத்துக்களில் நூலில் முத்துக்களை கோர்ப்பது போல அப்படிங்கிறதுக்கு எக்ஸாம்பிள் போட்டிருக்கோம். நூலில் முத்துக்கள் கோர்க்கப்பட்டிருக்கும் போல அனைத்தையும் அவரை சார்ந்தது. எஸ் 7.8 படிப்போம். रसोहम अप्सु कौन्तेय प्रभास्मि शशि सूर्ययोः प्रणवः सर्ववेदेषु शब्दः के पौरुषं नृषु. குந்தியின் மகனே, நானே நீரின் சுழியும் சூரிய சந்திரர்களில் ஒளியும் வேத மந்திரங்களின் படவ ஒலியுமாக ஓம் ஆக இருக்கிறேன். ஆகாயத்தில் சப்தமாகவும் மனிதர்களில் திறமையாகவும் இருப்பது நானே. பற்பல பௌதீக ஆன்மீக சக்திகளின் மூலம் கடவுள் எங்கும் நிற்பவராக எவ்வாறு இருக்கிறார் என்பதை இந்த ஸ்லோகம் விளக்குகிறது. நல்ல ரொம்ப இம்பார்ட்டன்ட் ஸ்லோகம் இது. சூரிய சந்திரனின் ஒளி பகவானிடமிருந்தே வரும் பேரொழியான பிரம்மஜோதியிலிருந்து வருகிறது அப்படிங்கிறது இந்த ஸ்லோகத்துக்கு. அதாவது இப்போ ஒன்றுமே இல்லை, வாட்டருக்கு டேஸ்ட் கொடுக்கறது யாரு? நான் தான். ஆகாயத்தில் சத்தம் கேட்கறது நான் தான். மனுஷெல்லாம் திறமையாக இருக்கா, இன்டெலிஜென்ட்டாக இருக்கா அப்படின்னா அதுவும் நான் தான். வேத மந்திரங்களில் பிரணவ ஒளி ஓமா இருக்கிறது நான் தான். சூரிய சந்திரனின் ஒளி, சூரியனுக்கு ஒளி கொடுக்கறது நான் தான். சந்திரனுக்கு ஒளி கொடுக்கறது நான் தான். சூரியனுக்கும் சந்திரனுக்கும் ஒளி எங்கேருந்து வருகிறது? அவருடைய பிரம்ம ஜோதியிலிருந்து கிடைக்கிறது அதெல்லாம். ஓகே, அந்த மாதிரி ஒவ்வொன்றுத்துக்கும் வருகிறது. எல்லாம் நான் தான். கிருஷ்ண பகவான் நான் எல்லாத்துக்கும் ஆதாரம் நான் தான் அப்படின்னு சொல்றது. ஸோ தண்ணீரின் சுவையாக நான் தான் இருக்கிறேன், கிருஷ்ணர் தான் இருக்கிறார். சூரிய சந்திரனின் ஒளியாக இருக்கிறார், வேத மந்திரங்களில் ஓமாக இருக்கிறார், ஆகாயத்தில் ஒளியாக இருக்கிறார், மனிதனின் திறமையாக இருக்கிறார். பூமி நிலத்தின் மூல நறுமணம். பூமி மழை பெஞ்சதுன்னா மண்வாசனின்னு சொல்றோம் இல்லையா, அதுக்கெல்லாம் காரணம் யாரு? எல்லாம் கிருஷ்ண பகவான் தான். நிலத்தின் மூல நறுமணமாகவும் இருக்கிறார். தீ நெருப்பு, அதுக்கு வெப்பம் கொடுக்கறது இல்லையா தீக்கெல்லாம், அதுக்கெல்லாம் காரணம் யாரு? கிருஷ்ண பகவான். நானே இருக்கிறேன். உயிரினங்களின் வாழ்க்கை அதுவும் நானாக இருக்கிறேன். அனைத்து சன்னியாசிகளின் தவமாக நான் இருக்கிறேன். எல்லா உயிரினங்களிலும் மூல விதை என்ன நேசிக்குது? நான் தான் இருக்கிறேன். புத்திசாலிகளில் புத்தியாக நான் இருக்கிறேன். பலசாலிகளின் பலமாக நான் இருக்கிறேன். காமமும் பற்றுதலும் அறவே இல்லாத பலசாலிகளின் பலமாக இருக்கிறேன். தர்மத்தின் கொள்கைகளுக்கு விரோதம் இல்லாத காமம், தர்மத்துக்கு கொள்கைக்கு விரோதம் இல்லாத காமமாக இருக்கிறேன். அதை கவனிச்சுக்கோங்க. காமமா அவர் இருக்கேன்னு சொல்ல, தர்மத்தின் கொள்கைகளுக்கு விரோதம் இல்லாமல் காமமாக இருக்கிறார். ஸோ சத்துவம், ரஜஸ், தமஸ் இவற்றில் எந்த வாழ்க்கை நிலையானாலும் அவை எனது சக்தியால் படைக்கப்பட்டவை என்பதை அறிவாயாக. ஒரு விதத்தில் நானே எல்லாம் என்ற போதிலும், நானே என்ற போதிலும் நான் சுதந்திரமானவன். நான் ஜட இயற்கையின் குணங்களுக்கு உட்பட்டவன் அல்ல, மாறாக அவை அனைத்தும் எனக்குள்ள அடக்கம் அப்படிங்கிறார். சத்துவம், ரஜஸ், தமஸ் என்ற 3 வகை குணங்களில் வங்கி இருப்பதால் குணங்களுக்கு அப்பாற்பட்ட அறிவற்ற என்னை முழு உலகமும் அறியாது. அதனால முழு உலகத்துக்கும் என்ன புரிஞ்சுக்க முடியாது இருக்கு. அனைத்தும் பௌதிக செயல்களும் ஜட இயற்கையின் முக்கிய முக்குணங்களால் நடக்கும். ஜட இயற்கையின் குணங்களால் சத்துவ ரஜோகுணம் கிருஷ்ணன் தோன்றினாலும் அவன் ஜட இயற்கைக்கு கட்டுப்பட்டவர் அல்ல. அவரது விசேஷ இயல்பு, அதுதான் அவரது விசேஷ இயல்பு. உதாரணமாக, சட்டப்படி ஒருவன் தண்டிக்கப்படலாம், ஆனால் அந்த சட்டத்தை விதிக்கும் மன்னன் அதற்கு உட்பட்டவன் இல்லை. மொத்தம் தப்பு பண்றான், அவனுக்கு ஒரு சட்டம் போட்டுட்டு ராஜா என்ன பண்ண, அவனுக்கு இப்போ தூக்கு தண்டனை கொடு, அவனுக்கு ஜெயிலில் கொஞ்சம் நாளைக்கு வச்சுக்கோ அப்படின்லாம் பிரித்து கொடுக்குறது இல்லையா. அதை அவர் சட்டத்தை தான் பண்ணிடுதுன்னு இருக்கார். அதுக்காக அந்த சட்டத்தை அதை விதிக்கிற இது மன்னன், அதுக்கு அவன் தான் காரணம் அப்படின்னு அவனை சொல்ல முடியாது. சட்டம் இருக்கு, சட்டத்தை தான் அவன் ஃபாலோ பண்றான் அப்படின்ட்டு இந்த ஸ்லோகங்கள் சொல்றது. முழு உலகமும் இயற்கையின் முக்குணங்களால் ஆழமாக கவரப்பட்டுள்ளது. 3 குணங்களில் மயங்கியவர்கள் கிருஷ்ணர் ஜட இயற்கைக்கு அப்பாற்பட்டவர். அந்த 3 மயங்கின்னு இருக்கிறதுனால நம்ம அந்த கிருஷ்ணர் இதுக்கெல்லாம் அப்பாற்பட்டவர் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கணும் நம்ம. எஸ் 7:14 படிப்போம் கமலாஜி. எஸ் மாதாஜி. दैवी येषा गुणमयी मम माया दुरत्यय माम् एव ये प्रबन्ध्यन्ते मायाम् एतां
तरन्ति ते ஜடையர்கின் முக்குணங்களான எனது இந்த தெய்வீக சக்தி வெல்லுவதற்கு அரியது. ஆனால் என்னிடம் சரணடைந்தோர் இதனை எளிதில் கிடைக்கலாம். அவர்கிட்ட சரண்டர் ஆயிட்டாக்க அது ஈஸியா ஃபாலோ நம்ம அதுல இருந்து நம்ம மீண்டு வந்துடலாம். புருஷோத்தமரான முழுமுதற் கடவுள் எண்ணற்ற சக்திகளை உடையவர். அவை அனைத்தும் தெய்வீகமானவை. உயிர் வாழ்களும் அச்சக்திகளின் ஒரு பாகமே. அவர்களும் தெய்வீகமானவர்களே. இருப்பினும் ஜடசக்தியுடன் கொண்ட தொடர்பால் அவர்களின் உண்மையான உயர் சக்தி மறைக்கப்பட்டுள்ளது. ஜடசக்தியால் இவ்வாறு கவரப்பட்டுள்ளனர். ஓகே, இப்போ இந்த பிக்சர்ல ஒருத்தர் மூழ்கின்றான். அவனை காப்பாத்துறதுக்கு கிருஷ்ண பகவான் வர்றார். ஏன் வர்றார் அவர்? அவன் ஒரு தூய பக்தன். மூழ்கி இருக்கிறவன் தூய பக்தன். அவனுக்கு தெரியும் கிருஷ்ணர் நம்மளை காப்பாற்றுவார். இருந்தாலும் அவனுக்கு பயந்துட்டு மூழ்கி இருக்கான். அவனை யார் காப்பாற்றுவா? ஒண்ணுமே அவன் அப்படியே உட்காந்து கிருஷ்ணா அப்படின்னு ஒரு வார்த்தை கூப்பிட்டானோ மூழ்கிற நட்டனோட கடல்ல நிற்கிறான். அப்போ கிருஷ்ணர் அங்கேருந்து கருட வாகனத்துல இருந்து எதின செகண்ட் அவனை காப்பாற்றிட்டு இருக்காரு. அந்த மாதிரி நமக்கு எல்லாரையுமே நம்ம கிருஷ்ணரோட இதில் சரண்டர் ஆகி அவரோட நாம ஜபத்தை தினைக்கும் சொல்லு. ஹரே கிருஷ்ணா மகாமந்திரத்தை ஒரு நாளைக்கு ஒரு மாலையாவது சொல்லுங்க. ஒரு மாலை சொல்றதுக்கு 108 times. half an hour ஆகாது, 45 minutes to 1 hour ஆகும். அதுக்கு மேலே ஆகாது. அதை ஒரு நாளைக்கு 2 வாட்டியாக ஸ்ப்ளிட் பண்ணி வேணாலும் சொல்லிக்கணும். ஒரே இடத்துல உட்காந்து முடிச்சுட்டு போனாலும் ஓகே. ஆனால் சின்சியராக சொல்லுங்க. அதை சொல்லியாச்சுனாக்க நம்ம கிருஷ்ணருக்கு நண்பனாகும். ஆகானத்துக்கு அப்புறம் நமக்கு என்ன வேணும்னு தெரியும். இருப்பதையும் காத்து கொடுப்பார். மேற்கும் நமக்கு என்ன தேவையோ அதையும் இன்னும் நமக்கு வழங்குவார் என்பது இதில் சந்தேகம் இல்லை. இவன் இந்த மூழ்கிறவன் அவனை காப்பாற்றுறதுக்கு அப்படி காப்பாற்றுற அந்த மாதிரி நம்மளையும் காப்பாற்றுவார். இது ப்ராக்டிக்கலாக நிறைய பேர் சொன்ன சமாச்சாரம் இது. எஸ் 7.15 படிப்போம். எஸ் மாதாஜி. மாம் துஷ்கிருதினோ மூடாஹ பிரபத்யந்தே நரதமஹ மாயயா பக்ருத ஞான ஆசுரம் பாவம் ஆஸ்ரிதாஹ. இப்போ நான் சொல்கிறேன் இந்த 4 பாயிண்ட் கேட்டேன் இல்லையா? அப்போ உங்களை அந்த பாயிண்ட் போய் நோட் பண்ணிக்கணும். சற்றும் அறிவற்ற மூடர்களும், முதல்து மனிதர்களின் கடைநிலையோரும், மாயையால் அறிவு கவரப்பட்டவர்களும், அசுரரின் நாத்திகத்தன்மையை ஏற்றவர்களும், துஷ்டர்கள், அந்த மாதிரி துஷ்டர்கள் என்னிடம் சரணடைவதில்லை. கிருஷ்ணர்கிட்ட சரணடையாத 4 பேர் யாரு? அறிவற்ற மூடர்கள், மனிதர்களின் கடைநிலையோர், மாயையின் அறிவு கவரப்பட்டவர்கள், மாயையால அசுரர்களின் நாத்திகத்தன்மையை ஏற்றவர்களுமான துஷ்டர்கள். அவர்கிட்ட சரணடைய முடியாது. ஓகே, அது இந்த ஸ்லோகத்துல துஷ்கிருதோனோ அப்படின்னு வருது இல்லையா? அப்படின்னா நாத்திகர்கள், அறிவாளிகள் ஆனால் மாயையில் சிக்கியிருக்கார். நாத்திகர்களா இருக்கிறதெல்லாம் அறிவாளி இல்லைன்னு சொல்ல, அவன் அறிவாளிகள் தான், ஆனா அவன் மாயையில சிக்கி கொண்டிருக்கார். துஷ்கிருதோனோ அந்த ஸ்லோகத்துல வச்சேன். மூடா அப்படின்னாக்க, மூடான்னா முட்டாள். ஒரு புல்கட்டு கிடைப்பதற்காக அந்த கழுதை எவ்வளவு கடினமா உழைக்கிறது. அந்த பிக்சர்ல இத்தனை மூட்டையும் தூக்கிட்டு போறது பாவம். அது எதுக்கு? தனக்கு ஏதாவது சாப்பிட்றதுக்கு கிடைக்காத ஒரு புல்கட்டானு கொடுக்க மாட்டாங்கன்னு போகுது. சிலர் ஆன்மீக வாழ்க்கைக்கு நேரம் இல்லாமல் பொருள் ஈட்ட மிகவும் கடினமாக உழைக்க வேண்டியுள்ளது. உண்மையிலேயே அவர்கள் சாப்பிடவோ அல்லது தூங்கவோ நேரம் இல்லை. இப்போ இருக்கிற ஜென்ரேஷன் அப்படிதான் இருக்கு. எல்லாரும் ஆளுக்கு ஒரு லேப்டாப் வச்சுக்கிறா, இல்லைன்னா வீட்டில் மானிட்டர் போட்டு கம்ப்யூட்டர் போட்டு 24 hours 23 hours லேப்டாப்லேயே உட்காந்துட்டு பணம் சம்பாதிக்கிறேன்ட்டு அப்படி உட்காந்துரு. அவளுக்கு குடும்பம் அந்த இதெல்லாத்தையுமே அதிலெல்லாம் போகிறதுக்கு வேறு எதுலையுமே அவளுக்கு நாட்டம் இருக்கிறது இல்லை. கம்ப்ளீட்டாக அவளை ஒர்க்கஹாலிக்காக இருக்கா. அந்த மாதிரி இருக்காதீங்கோ எல்லாரும். தயவுசெய்து குடும்பம் எல்லாத்தையும், ஃபேமிலி எல்லாத்துக்குள்ளேயும் நம்ம கொஞ்சம் அது ரெண்டு பகவானுக்கு ஆன்மீக நாட்டத்தில் அட்லீஸ்ட் 1/2 மணி நேரமான ஸ்பெண்ட் பண்ணி அந்த மாதிரி ப்ராக்டிஸ் பண்ணுங்க. உண்மையில் அவர்களுக்கு சாப்பிடவோ அல்லது தூங்க கூடத்துக்கு அவருக்கு நேரம் இல்லை. அதுதான் எக்ஸாம்பிள். ஓகே, நராதம்மா மனிதத்தை தாழ்ந்தவர்கள். உதாரணம் ஜகாய் மதாய் கதை. அது அப்புறமா சொல்றேன் அந்த கதை. ஜகாய் மதை இது பேய் குணம் அடுத்தது. ஆசுரம் பாவம் அப்படின்னா உதாரணம் ராவணன் உலகை வெல்ல விரும்புகிறான், அதுக்கு எக்ஸாம்பிள். ஓகே, இந்த ஸ்லோகத்தில் இருக்கிற அந்த 4 வார்த்தையும் துஷ்கிருதோனோ, மூடா, ஆசுரம் பாவம் அப்படின்னு வருது இல்லையா? நரதாமா அப்படின்னு அதுக்கு
எஸ்மா 7.16 படிங்க கமலஜி. எஸ் மாதாஜி. चतुर्विद्या भजन्ते मां जनाः सुकृतिनोऽर्जुन आर्तो जिज्ञासुरर्थार्थी ज्ञानी च भरतर्षभ. சற்று பரதர்களில் சிறந்தவனே, 4 விதமான நல்லோர் எனக்கு தொண்டு புரிகிறார்கள். முதல்ல அவருக்கு இதுக்கிறதுக்கு 4 பேர் முதல்ல படித்தோம். இப்போ 4 பேர். துயருற்றோர், செல்வத்தை வேண்டுவோர், கேள்வியுடையோர், பூரணத்தின் அறிவை தேடுவோர் என்பவர் அவர்கள். துன்பத்தில் இருப்பவர்களுக்கு எக்ஸாம்பிள் என்ன சொல்லலாம்? கஜேந்திரன் சொல்லலாம். கேள்வி ஞானம் உடையவர்களுக்கு என்ன சொல்லலாம்? சௌனக ரிஷி போன்றோர். பொருள் தேடுவோருக்கு துருவ மகாராஜா. ஞானத்தை தேடுவோருக்கு சுக ரிஷி. ஸோ இந்த 4 தினசும் அவர்களுக்கு தொண்டு புரிகிறார்கள். ஸோ இந்த படத்தில் இருக்கிற கஜேந்திர மோட்சம், அப்புறம் திரௌபதி வஸ்திராபணம், சுக கோஸ்வாமி ஜனனம், அப்புறம் துருவ மகாராஜா கதை, ராமர் ஹனுமான், சுக கோஸ்வாமி நைமிச்சாரிய முனிவர்கள் வேள்விகள், சுக கோஸ்வாமி பரீட்சித் மகாராஜா ஸ்ரீமத் பாகவம். இந்த ஸ்டோரியெல்லாம் படிச்சுக்கலாம். அப்புறம் ஒன்று படிக்கலாம். இவர்கள் முழு ஞானத்துடன் எப்போதும் தூய பக்தி தொண்டில் ஈடுபட்டிருப்பவனே சிறந்தவன். ஏனெனில் நான் அவனுக்கு மிகவும் பிரியமானவன், அவனும் எனக்கு மிகவும் பிரியவனாக ஆகிறான். உயரத்தில் உள்ளோர், கேள்வியுடையோர், வறுமையால் வாடுபவர், பரமஞானத்தை தேடுபவர் என அனைவருமே ஜட விருப்பங்களின் எல்லா கலங்கங்களிலிருந்து விடுபட்டு தூய பக்தர்கள் ஆகலாம். எல்லா பௌதீக ஆசைகளிலிருந்து விடுபட்டு பூரண உண்மையை அறிந்தவன் தூய பக்தனாகிறான். ஞானத்தை தேடும் போது பௌதிக உடலிலிருந்து வேறுபட்டவன் என்பதை உணர்கிறான். தூய பக்தர்களின் உறவினால் அது எப்படி அடைய முடியும்? தூய்மையா இருந்ததுன்னா எப்படி அடைய முடியும்னா, தூய பக்தர்களின் உறவினால் தூய்மை அடைய முடியும். அதாவது நம்ம அசோசியேஷன் நல்ல அசோசியேஷனா இருக்கணும். எஸ்மா 7.19 படிப்போம் கமலாஜி. மாதாஜி. பகூனாம் ஜன்மனாம் அந்தே ஞானவான் மாம் பிரபத்யதே வாசுதேவக சர்வம் இதி ச மகாத்மாசு துர்லபஹ. பற்பல பிரிவுகளுக்கு பின் உண்மையான அறிவுடையவன் எல்லா காரணங்களுக்கும் காரணமாக எல்லாமாக என்னை அறிந்து என்னிடம் சரணடைகிறான். அத்தகைய மகாத்மா மிகவும் அரிதானவன். நிறைய பிறவிகள் எடுக்கும்படியா இருந்தது இல்லையா? நம்ம மெட்டீரியல் அட்டாச்சா இருக்கச்சே திரும்பி இங்கே தான் பிறந்துட்டு இருக்கோம். அந்த மாதிரி உண்மையான அறிவு இருக்கவன் எல்லா காரணங்களுக்கும் காரணமாக எல்லாமாக என்னை அறிந்து அவர்கிட்ட பகவான்கிட்ட சரணடைஞ்சான். அந்த மாதிரி ரொம்ப சரணடைகிறவ அரிதானவர்கள், ரொம்ப ரேராக தான் அவளை அந்த மாதிரி எல்லாம் பார்க்க முடியும். உயிர் வாழி வேத சடங்குகளையும் பக்தி தொண்டையும் செயலாற்றும் போது ஆன்மீக தன்னுணர்வி இறுதி குறிக்கோள் பரமபுருஷ பகவானே எனும் தூய்மையான திவ்ய ஞானத்தினை பற்பல பிறவிகளை கடந்த பின் அடைய முடியும். அவளை ஈஸியாக அதுங்களுடைய பற்பல பிறவிகளை கடந்த பின் அவர்கள் அடைய முடியும். ஜட ஆசைகளால் அறிவை இழந்தவர்கள் தேவர்களிடம் சரணடைந்து தங்களது இயற்கைக்கு ஏற்ற வழிபாட்டு முறைகளையும் நியமங்களையும் பெறுகிறார்கள். நம்ம மெட்டீரியல் வேர்ல்டு ஆசையாக இருக்குன்னா, இப்போ நமக்கு செல்வம் ஜாஸ்தியாக போகணும்னா உடனே லக்ஷ்மியை வச்சுட்டு குபேர லக்ஷ்மி பூஜை பண்ணுறோம், அதை பண்ணுறோம். ஆனால் அதுக்கெல்லாம் பலன் உடனே கிடைக்கும். கிடைக்காதுன்னு யாருமே சொல்லணும், கிடைக்கும். எதெல்லாம் வேண்டிக்கிறோமோ கிடைக்கும். ஆனாக்க நமக்கு மறுபிறவிங்கிறது நிச்சயம். நமக்கு மறுபிறவி வேண்டாம் அப்படின்னு நினச்சாக்க எல்லாருக்கும் மேலே இந்த டெமிகாட்ஸுக்கெல்லாம் மேலே இருக்கிற சுப்ரீம் கார்டு நினச்சிட்டோம்னாக்க கிருஷ்ணரை நமக்கு மறுபிறவி கிடையாது. எப்போதும் ஆனந்தம் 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 கோலோக பிருந்தாவனுக்கு நம்ம போக முடியும். ஓகே, எல்லாரது இதயத்திலும் நான் பரமாத்மாவாக இருக்கிறேன். தேவர்களை வழிபட வேண்டும் என்று ஒருவன் விரும்பும்போது அந்த குறிப்பிட்ட தேவனிடம் பக்தி செய்வதற்கான அவனது நம்பிக்கையை நானே பலப்படுத்துகிறேன். இப்போ நமக்கு செல்வம் வேணும், லட்சுமி பண்றோம். அந்த லட்சுமியை நீ பண்ணணும்னு உனக்கு அந்த இதை கொடுக்கறது கூட பகவான் தான், கிருஷ்ண பகவான் தாங்கிறது ஞாபகம் வச்சுக்கணும். ஸோ ஹீ இஸ் ஃபுல் ஓவரால் இன்சார்ஜுங்கிறதுக்கு தெரியுது. கடவுள் அனைவருக்கும் சுதந்திரம் கொடுத்துள்ளார். தேவர்களிடமிருந்து ஜட இன்பத்திற்கான வசதிகளை பெற்று அவற்றை அனுபவிக்க விரும்பினால் பகவான் செய்து கொடுக்கிறார். ஏன் மாயையில் விழ வைக்கிறார்? இத்தகைய வசதிகளை கொடுக்காவிட்டால் சுதந்திரம் என்பது அதுக்கு அர்த்தம். அவர் தான் தன்னை தானே வழிபடணும்னு அவர் சொல்லணும். எதுக்கு இவாளையெல்லாம் வழிபடுங்கிறதுக்கு அதுக்கு நான் தான் அதை ஹெல்ப் பண்ணுறேன் அந்த மாதிரி அப்படின்னு எதுக்கு சொல்லணும்? எல்லாருக்கும் சுதந்திரம் கொடுக்குறேன். உங்களோட நான் என்னோட இஷ்டம், நான் லட்சுமியை வழிபடுறேன்.
என்னோட லட்சியம் இது. அதுக்கெல்லாம் கொடுக்கறதுக்கு சுதந்திரம் கொடுத்து அதுவும் அவர் தான். அதுக்கெல்லாமும் அவர் ஹெல்ப் பண்ணி கொடுத்துருக்காரு. நம்ம அதனால என்ன இதுனாக்க, நம்ம இந்த மாதிரி மெட்டீரியல் வேர்ல்டு அட்டாச் இருக்கிறதால நமக்கு மறுபிறவிங்கிறது நிச்சயம் அப்படிங்கிறது தான், வேற ஒன்றும் இல்லை. அதனால கிருஷ்ண பகவானை நம்ம மொத்தமாக ஓவரால் இன்சார்ஜ், அவர் எல்லாத்தையுமே அவரே பார்த்துப்பாருங்கிறத ஞாபகம் வச்சுக்கணும். இத்தகைய நம்பிக்கையுடைய உடன் இணைந்து அவன் ஒரு குறிப்பிட்ட தேவதை வழிபட்டு தனது ஆசைகளை பூர்த்தி செய்ய முயற்சி செய்கிறான். ஆனால் உண்மையில் இந்த நன்மைகள் எல்லாம் என்னால் மட்டுமே அளிக்கப்படுபவையாகும். தேவர்களை வழிபடும் சிற்றறிவு பிடித்த மக்களது பலன்கள் தற்காலிகமானது, ஒரு எல்லைக்கு உட்பட்டது. தேவர்களை வழிபடுவோர் தேவர்களின் உலகுக்கு செல்வார். ஆனால் எனது பக்தர்கள் இறுதியானது உன்னத உலகே அடைகிறார்கள். கோலோகத்தை அவனுக்கு அங்கதான் போய் ரீச் பண்றான் அப்படிங்கிறார். பரமபுருஷனை அனுமதியின்றி தேவர்கள் தங்களது பக்தர்களுக்கு வரங்களை வழங்க முடியாது. எல்லாம் இறைவனது சொத்தே என்பதை உயிர்வாழிகள் மறக்கலாம், ஆனால் தேவர்கள் மறப்பதில்லை. தேவர்களை வழிபட்டு விரும்பும் பலனை அடைவதும் பரமபுருஷ பகவானின் ஏற்பாட்டில் நடப்பவையே. தேவர்களை வழிபடுவோர் தேவர்கள் லோகத்தை அடைகிறார்கள். சூரிய தேவனை வழிபடுபவர்கள் சூரியனை அடைகிறார்கள். சந்திரனை வழிபடுபவர்கள் சந்திரலோகத்தை அடைகிறார்கள். இந்திரனை வழிபடுவோர் இந்திரலோகத்தை அடைகிறார்கள். தேவர்களை வழிபடுவோர் பௌதிக உலகின் பல்வேறு கிரகங்களை அடைகிறார்கள். ஆனால் பரமபுருஷ பக்தர்கள் புருஷோத்தமின் உன்னத லோகத்தை நேரடியாக அடைகின்றனர். ஓகே, என்னை பக்குவமாக அறியாத அறிவற்ற மனிதர்கள் கிருஷ்ணர் எனப்படும் பரமபுருஷ பகவானாகிய நான் முன்னர் அனுபவமாகவும் இருந்ததால் தற்போது உருவத்தை ஏற்றிருப்பதாகவும் எண்ணுகிறார். அவர்களது சிற்றறிவினால் அழிவற்றதும் மிக உயர்ந்ததுமான எனது பரம இயற்கையை பற்றி அவர்கள் அறியார். தேவர்களை வழிபடுவோர் சிற்றறிவுடையோர் என்று கூறப்பட்டுள்ளது. தேவர்களை வழிபடுவதால் சிற்றறிவு. இறைவனுக்கு உண்மையில் உருவம் கிடையாது என்று அருவவாதிகள் வாதிக்கிறார்கள். கிருஷ்ணரது உடல் ஜட இயற்கையினால் ஆனது என்றும் அவரது லீலைகள் அவரது ரூபம் மற்றும் அனைத்தும் மாயை என்றும் பக்தியற்றவர்கள் எண்ணுகிறார்கள். இத்தகைய அருவவாதிகள் மாயாவதிகள் என்று அறியப்படுகிறார்கள். மாயாவதிகள்னா யாரு? இந்த அருவவாதிகளுக்கு பேர் தான் மாயாவதிகள். இவர்கள் உண்மையை அறியாதவர்கள், அவளுக்கு உண்மை என்னன்னு தெரியாது. பக்தர்களை தவிர பக்தர்கள் அல்லாதவருக்கும் சாதாரண மனிதர்களுக்கும் அவர் வெளிப்படுவது இல்லை. பூரண உண்மையான பகவானே கிருஷ்ணருக்கு ரூபமும் உண்மையான பகவான் கிருஷ்ணருக்கு ரூபமும் தனித்தன்மையும் உண்டு என்பது இந்த ஸ்லோகத்தில் தெரிகிறது. 7.25 உங்களுக்கு அது சிற்றறிவுடையோருக்கும் முட்டாளுக்கும் நான் ஒருபோதும் தோன்றுவதில்லை. நான் எனது அந்தரங்க சக்தியால் கவரப்பட்டுள்ளேன். எனவே நான் பிறப்பற்றவன் அழிவற்றவன் என்பதை இவர்கள் அறிவதில்லை. அர்ஜுனா, முழு முதற் கடவுளான நான் கடந்த காலத்தில் நடந்தவை, தற்போது நடப்பவை, இனி நடக்கப் போகின்றவை அனைத்தையும் அறிவேன். நான் எல்லா ஜீவாத்மாக்களையும் நன்கு அறிவேன். ஆனால் என்னை அறிந்தவர் யாரும் இல்லை. ஓகே, திவ்யமான நிலைக்கு ஏற்றம் பெற தகுதி வாய்ந்தவர்களை இந்த ஸ்லோகம் சுட்டி காட்டுகிறது. 25 and 26. பௌதிக தலங்களிலிருந்து விடுபடாதவரை நிகழ்ந்த எதிர்காலத்தில் எவரும் அறிய இயலாது. நமக்கு இப்போ போன ஜென்மத்தில் நம்ம என்னவா இருந்தோம் நமக்கு தெரியுமா? தெரியாது. இப்போ எப்படி இருக்கோம் தெரியும். ஃபியூச்சர்ல எப்படி இருக்க போறோம் தெரியுமா? தெரியாது. அர்ஜுனனுக்கும் தெரியாது. கிருஷ்ண பகவானுக்கு எல்லாமே தெரியும். அதனால தான் கிருஷ்ணர் அர்ஜுனனை சூஸ் பண்ணார். எல்லாத்துலேயும் அந்த முதல்ல உதரத்துலேயே சூரிய பகவானுக்கு சொல்ற காலத்துலேருந்து அர்ஜுனன் இருக்கான். Yes, 7.28 படிங்க கமலாஜி. Yes, Mataji. Esham tvantagatam papam janana punya karmana te dvanta mohanir mukta bhajante mam dridhavrata. ஒரு பிரிவிலும் இந்த பிரிவிலும் புண்ணிய செயல்களில் ஈடுபட்டு எவர்களது பாவ விளைவுகள் முழுமையாக ஒழிக்கப்பட்டு உள்ளதோ, எவர்கள் மயக்கத்தின் நிலைமையிலிருந்து பூரணமாக விடுபட்டுள்ளார்களோ அவர்களே எனது பக்தி தொண்டில் மன உறுதியுடன் ஈடுபடுவார்கள். திவ்யமான நிலைக்கு ஏற்றம் பெற தகுதி வாய்ந்தவர்களை இந்த ஸ்லோகம் சுட்டி காட்டுகிறது. பக்தி தொண்டினை ஏற்று படிப்படியாக பரமபுருஷ பகவானை பற்றிய தூய ஞானத்தினை அடைய முடியும். தூய பக்தர்களின் தொடர்பினால் கிருஷ்ண உணர்வின் மூலம் சாத்தியமாகும். ஏனெனில் சிறந்த பக்தர்களின் சங்கத்தினால் மயக்கத்திலிருந்து விடப்படும்.
சிறந்த அசோசியேஷன் எப்போதுமே இருக்கணுங்கிறது இந்த ஸ்லோகத்துல இம்பார்ட்டன்ட். இந்த ஸ்லோகமே இம்பார்ட்டன்ட் ஸ்லோகம். பௌதிக தோற்றம் தேவர்கள் மற்றும் எல்லாவது யாகங்களையும் ஆள்பவனாகவும் பரம புருஷனாகவும் என்னை அறிந்து என்னை பற்றிய உணர்வுடன் இருப்பவர்கள் மரண நேரத்திலும் கூட பரம புருஷன் பகவானான என்னை அறிய முடியும். மரண நேரத்துல நம்மளால பேச முடியல, நனவு இல்லை, அன்கான்சியஸா இருக்கும், கோமா ஸ்டேஜ்ல இருக்கும். அப்படின்னா என்ன பண்ணுவோம்னு சில பேர் கேள்வி கேட்டா அந்த அவளுக்கெல்லாம் நான் என்ன பதில் சொல்றேன்னா, இப்ப நம்ம பண்றதெல்லாம் தெரியும் அவருக்கு, கிருஷ்ண பகவானுக்கு. அவளால முடியலன்னு தான் பண்ணலன்ட்டு நம்மளை காப்பாற்றுவாங்க அந்த நேரத்துல. ஓகே, அதை பத்தி கவலையே பட வேண்டாம். கிருஷ்ண உணர்வில் செயல்படுவோர் பரமபுருஷ பகவானை முழுமையாக புரிந்து கொள்ளுதல் எனும் பாதையிலிருந்து ஒருபோதும் விலக மாட்டார்கள். கிருஷ்ண பக்தனால் இறக்கும் தருவாயில் கிருஷ்ணரை மறக்க முடியாது. இயல்பாகவே அவன் கோலோக விருந்தாவனத்திற்கு உயர்வு பெறுகிறான். அவன் கோமா ஸ்டேஜ்ல இருந்து அவனால ஒன்றும் பண்ண முடியாட்டாலும் அவன் பண்ணின்னு சின்ன வயசுலேருந்தே அவன் டிவோஷனல் சர்வீஸ்ல இருக்கிறதுனால அவனுக்கு நேர கோலோக விருந்தாவனம் கிடைச்சிடும். ஓகே, இந்த சாப்டர் இதோட முடிஞ்சு போகும். இதுக்கு முன்னா இதை சொல்லிட்டு நான் உங்களுக்கு ஒரு கதை, பக்த துருவன் கதை ஒன்று சொல்லலாம் இருக்கேன். இந்த அத்தியாயம் 7ல முதல் கேள்வி ஞானம், ஆரோகணம் அவரோகணம். அப்பற்று கிருஷ்ணருடைய சக்திகள் என்ன, கிருஷ்ணரை ஏற்றதா நிராகரிக்கிறாளா, ஏற்றுக்கிறவா 4 பேர், ஏற்றுக்காம இருக்கிறவா 4 பேர். அவளை பற்றி படிக்கிறோம். தேவர்களின் வழிபாடு எப்படி வழிபடுறா சில பேர், அதுக்கு என்ன பலன், அதை பற்றி என்ன, ஏன் அவள்லாம் இவ்வளோ வழிபடணும் தேவர்கள் எல்லாம். அவளுக்கு ஏகப்பட்ட ஆசைகள், குறைந்த மதி உடையவர்கள். ஓகே, எல்லைக்கு உட்பட்டது. அதாவது குறைந்த மதி உள்ளவர்கள்லாம் என்ன, தேவர்களை வழிபடுறதுக்கு குறைந்த மதி உடையவர் இல்லை. அவன் இந்த மெட்டீரியல் வேர்ல்டே அட்டாச்சாகவே இருக்கணும்னு ஆசைப்பட்டிருக்கா. மெட்டீரியல் விட்டு ஆன்மீக உலகத்துக்கு போகிறதுக்காக நம்மளோட மதிய அறிவை நம்ம வளர்த்துக்கணும் அப்படிங்கிறது. ஓகே, அப்புறம் யார் பக்தராக முடியும், முற்பிறவியில் புண்ணியங்கள் பாவங்கள் எல்லாம் முற்பிறவி புண்ணியங்கள் பாவங்கள் இல்லை, உறுதியுடன் பக்தி தொண்டு செஞ்சால் நம்ம பக்தராக முடியும் அப்படின்னு இந்த சாப்டரில் படித்தோம். இந்த சாப்டர்லேருந்து நமக்கு வாழ்க்கைக்கான பாடம் என்ன கிடைச்சிது, அனைத்து ஆசைகளும் இருந்தாலும் சரி, ஆசைகளே இல்லாவிட்டாலும் சரி, எப்போதும் கிருஷ்ணரை வழிபடுங்கள். நமக்கு எல்லாமே ஹாப்பியாக இருக்கும். எனக்கு என்னதுக்கு இப்போ பகவானை வழிபடுன்னு சொல்லு அப்படி சொல்லக்கூடாது. ஹாப்பியாக இருக்கச்சே இந்த ஹாப்பியாக இருக்கிறது நமக்கு பர்மனண்ட்டாக இருக்கணுங்கிறதுக்காக ஆன்மீகத்தில் நாட்டம் வச்சு கிருஷ்ணரை வழிபடணும். ஓகே, இப்போ இந்த ஸ்லோகம் சொல்றதுக்கு இதை முடிச்சிடலாம். ஒரு விஷயம் தான், ஹரே கிருஷ்ணா. ரொம்ப நாளைக்கு முன்னாடி ஒரு பக்த துருவன் அப்படிங்கிறவனை பற்றி கதை சொல்கிறேன். ரொம்ப நாளைக்கு முன்னாடி உத்தரபாதன் ஒரு அரசன் தான். அவனுக்கு சுருதி சுருஷி அப்படின்னு 2 பொண்டாட்டி இருந்தான், 2 மனைவிமார்கள். அந்த சுருதிக்கு துருவன் ஒரு புள்ள இருக்கு, சுருஷிக்கு உத்தமன் ஒரு புள்ள. இப்போ இவ 2 பேரும், அவர் இளைய மனைவி ரொம்ப அழகா இருப்போம், அதாவது சுருஷிங்கிறவன். அதனால அவர் என்ன பண்ணுவார், அந்த அரசன் அவனோட வீட்டில் போய் உட்காந்துட்டு அந்த புள்ளைய வச்சு கொஞ்சிட்டு எல்லாம் பண்ணியிருப்பான். அவன் பேர் அந்த புள்ளைய சுருஷியோட புள்ள பேர் உத்தமன். இந்த துருவனுங்கிறவன் முதல் சுருதியோட புள்ள. அவன் இங்கே ஏமா அப்பா நம்மளோட இல்லவே இல்லை அப்படின்னு ரொம்ப வருத்தப்பட்டு கேட்டு, அம்மா இல்லை அங்கே தான் இருக்கா அப்பா, நான் இல்லை அப்பா போய் பார்த்துட்டு வரேன் அப்படின்னு ஒரு நாளைக்கு கிளம்பி அப்பாவை பார்க்கலான்ட்டு போகிறான். அங்கே போனால் சுருஷியோட புள்ள உத்தமன் அவன் அப்பா மடியில் உட்காந்துட்டு ஏதோ கதையெல்லாம் பேசிட்டு இருக்கான். அந்த சமயத்தில் அந்த கதையெல்லாம் பேசிட்டு ரொம்ப சந்தோஷமாக சிரிச்சுட்டு இருக்கார் அவன் அப்பாவும். அதை பார்த்து இவன் போகிறான் உள்ளுக்குள்ள, யாரே நம்ம துருவன். அவன் போன உடனே நானும் எங்கள் அப்பா மட்டும் தான் உட்காந்து போய் அப்பா அப்படின்ட்டு இவனாவே ஏறி உட்காந்து, அவன் அப்பா கூட்டு உட்கார கூட வைக்கல, அவன் இவனாவே ஏறி அப்பா மட்டும் உட்காந்துட்டான். அதை பார்த்துட்டே இருந்து அந்த சுருஷி என்ன பண்ணா, அவனை கையை பிடிச்சி இழுத்து அவனை வாசல் வரைக்கும் கொண்டு போய் தள்ளி விட்டுட்டான். அவனை தள்ளி விட்ட உடனே அவனுக்கு ஒரே அழுகுது, நீ என் வயசுல நீ பிறந்து இருந்தா தான் இந்த வீட்டுக்குள்ள உங்க அப்பாட்ட நீ உட்காந்துக்க முடியும், இல்லைனாக்கா இந்த வீட்டில் இந்த ஜென்மத்தில் இந்த இதில் இந்த லைஃப்ல உனக்கு நீ என் கூட இந்த வீட்டில் உங்கள் அப்பாவோட இருக்க முடியும் அப்படின்னு அவளை பற்றி கழிச்சு பிடிச்சி தள்ளி விட்டா. அவனுக்கு ஒரே அழுகு, சின்ன குழந்தை தானே அந்த பிள்ளை, ஒன்றும் பெரிய பிள்ளை இல்லை. அது என்ன பண்ணுறது, அதை எடுத்துட்டு அழுத்துட்டே வீட்டுக்கு போகுது. அவன் அம்மா சொல்கிறான், இந்த மாதிரி வீட்டுக்கு போனோம், ஓடி போகிறான் வீட்டுக்கு. அது பொண்ணு வீட்டுக்கு போனோடனே அவள் அம்மா சொல்கிறான், இந்த மாதிரி
அவன் அம்மா சொல்ல, நீ வந்து பகவான் உனக்கு நமக்கெல்லாம் ஆபத்துக்கு கை கொடுக்கறதுக்குன்னு ஒருத்தர் இருக்கார், கிருஷ்ண பகவான். அவரை வந்து நீ நினைச்சிட்டு நீ அழுதுகிட்டே போனால் உங்கள் அம்மா கண்ணீர் தொடச்சி இந்த மாதிரி அந்த பகவானை நினச்சின்னு நீ எப்போதுமே பிரார்த்தனை பண்ணு, உனக்கு நீ நினச்சதும் உனக்கு நடக்கும். ஆதரவற்ற மக்களுக்கு உதவ ஒருவர் இருக்கிறார், அவர்தான் ஸ்ரீமன் நாராயணன். அவரை நேரில் பார்க்கறது ஒன்று தான் சரியான. அவர் நேரம் நீ பார்த்துட்டேன்னு வச்சுக்கோ, நீ கேட்டதெல்லாம் நடக்கணும். அவரை எப்படிம்மா நேரம் நான் பார்க்கறதுன்னு கேட்குறான். அதுக்கு அவள் அம்மா சொல்கிறா, அந்த மாதிரி தனியாக உட்காந்து தாயிடம் அனுமதி கேட்டுட்டு அவள் அம்மா சொல்லி கொடுத்த மாதிரி தனியாக ஒரு இடத்துல போய் உட்காந்துட்டு ராஜயோகா, அவன் போட்டு ராஜயோக ஆடைகள்லாம் களைஞ்சிட்டு மரமுறி ஆடைகள், அதாவது ஆர்டினரி கிளாத்தை போட்டுட்டு அவன் போனான். ஸ்ரீமன் நாராயணன் நான் சொல்றது கேட்பார் அம்மா, அது நிச்சயமா கேட்பார். அவன் அம்மா வந்து எவ்வளோ தைரியம் இருந்தாக்க அந்த புள்ளையை நீ போய் பார்த்து பண்ணிடுவான்னு. ஏன்னா அந்த குழந்தை அவ்வளோ வருத்தப்பட்டு இருக்கு. அதனால துருவன் வந்து பகவானை தேடிட்டு போகிறான். போயிட்டே இருக்கிற சமயத்தில் சுனிதி அவனை தனியாக அனுப்ப முதலே யோசனை பண்ணான். இருந்தாலும் இறைவன் நாராயணன் தன்னை உண்மையாக முயற்சிப்பவரை எப்போதும் கைவிட மாட்டார், நீ எல்லாவற்றையும் மறந்து விடு, அவரை மட்டும் மனசுல வச்சுக்கோ அப்படின்னு சொல்லிட்டு போறான். போற சமயத்தில் காட்டுக்கு போற வழியில அங்க நாரதர் அவனை வழியில பார்க்குறேன். துருவா, நீ ஏன் உன் தந்தையை பார்க்கணும்னு போற, எதுக்காக இந்த முடிவு எடுத்த, நீ வீட்டுக்கு போ, உங்க அம்மா எவ்வளவு சந்தோஷப்படுவா வீட்டுக்கு போயிட்டேன்னா அப்படின்னு சொல்லி. அதுக்கு அவன் சொல்றான், மகரிஷி தன்னை நம்புவவர்களுக்கு எந்த துன்பமும் வராமல் இறைவன் காப்பார், என் தந்தை என் தாயையும் புறக்கணிக்கிறார், அதனால் என்னை ஆசீர்வதிக்கவும் அப்படின்னு நாரத முனி. குருவா, நிச்சயமாக உன் இறைவன் நாரத முனிகிட்ட கேட்குறான். அதுக்கு குருவா, நிச்சயமாக இறைவன் உன் துன்பத்தை உன் தவத்தை ஏற்றுக்கொள்வார் என்று கூறி துருவனை நாரதர் ஆசீர்வதித்தார். அப்போ அவன் நாரதர் போகும்போது சொல்ல, இந்த மாதிரி இப்படி போறச்சே யமுனை நதி வரும், அங்கே மதுவனம்னு ஒரு இடம் இருக்கு, அங்கே தான் தியானம் பண்ணுவான். அந்த இடத்துல தான், அந்த இடத்துல போய் நீ குளிச்சுட்டு அங்கே உட்காந்து ஓம் நமோ வசுதேவாய அப்படின்னு அந்த மந்திரத்தை மாத்திரம் சொல்லு அப்படின்னு சொல்லிட்டு அவர்கிட்ட அது துருவனுக்கு ஒரே சந்தோஷமாயிடுது. அது இன்னிலேருந்து இப்போலேருந்து நீ தாய் தந்தை இதெல்லாத்தையும் மறந்துட்டு உன்னோட கவனம் முழுசும் பகவான் நாராயணன் மீது செலுத்து, அவர் உனக்கு தரிசனம் தருவார் அப்படின்னு ஆசீர்வாதம் பண்றான். துருவன் என்ன பண்றான், அதை அவன் சொன்ன உடனே ஊன் உறக்கம் எல்லாத்தையும் மறந்துட்டான். சாப்பாடு வேண்டாம், தண்ணி வேண்டாம், தூக்கம் வேண்டாம், எல்லாத்தையும் வந்து ஓம் நமோ பகவதே வாசுதேவாய, ஓம் நமோ பகவதே வாசுதேவாய அப்படின்னு சொல்லிகிட்டே இருந்தான். அது மாதிரி முதல்ல 3 நாளைக்கு வெறும் பழம் மட்டும் சாப்பிட்டுட்டான். முதல் மாதமே 2வது மாதம் 6 இலைகளை சாப்பிட்டான். 3வது மாதத்துக்கு 12 முறை தண்ணி மட்டும் குடித்தான். 4வது மாதம் அந்த தண்ணியும் நிறுத்திவிட்டு நிர்ஜலாக இருக்க ஆரம்பிச்சான். 5வது மாதம் ஒத்த காலில் நின்று தவம் செஞ்ச ஆரம்பிச்சான். அவன் தவம் அவன் பண்ண 3 லோகங்களிலும் அதிர்வு அலைகளை ஏற்படுத்தியது. எல்லாரும் தேவர்கள் வந்து ஸ்ரீமன் நாராயணத்தை போய் சொல்லி இந்த மாதிரி துருவன் ஒரு பையன் தவம் பண்ணியிருக்கான் அப்படின்னு சொன்னான். அதை வந்து கடவுளை துருவன் சந்திக்குமாறு நீங்க போய் எப்படியாவது அந்த பிள்ளையை பார்த்துட்டு வாங்கோ அப்படின்னு அவெல்லாம் வேண்டியிருந்தான் தேவர்கள்லாம். கருட வாகனத்தில் காற்றை விட வேகமாக ஸ்ரீமன் நாராயணன் துருவனை அடைந்தார். அவனது தவத்தை கலைக்குமாறு வேண்டிப்பார். உன் தவத்தை நீ கலைச்சிருப்பா அப்படிங்கிற. ஆனால் அவன் துருவனோ, நீங்கள் எப்போது என் மனக்கண்ணில் தெரிகிறீர்களோ அப்போதுதான் நான் தவத்தை கேட்பேன், எனக்கு மனக்கண்ணில் எனக்கு தெரியணும். ஸ்ரீமன் நாராயணன் துருவன் முன்பு பிரகாசமாக தோன்றினார், அதை மனக்கண்ணிலும் தோன்றினார். கண் திறந்து பார்க்கறான். திறந்து பார்த்த உடனே அவனால் பேச முடியாத தவிர்த்து விஷ்ணு தவித்தான். விஷ்ணு பகவான் சங்கு உள்ள கையில சங்கு வச்சிருக்கார் இல்லையா, அதனால அவனை தொட்டார். அதால் துருவன் கடகடை என்று தனது மனக்குமரலை கடவுளிடம் சேர்த்தான். இந்த மாதிரி எனக்கு கவலையான்னு சொல்லிட்டு அவன் சொல்லிட்டான். அவரது காலில் விழுந்து வணங்கினான். அவரை ஆசீர்வதித்தார். குழந்தாய், நீ நாட்டிற்கு திரும்பி செல், உன் பெற்றோர் உன்னை அன்புடன் ஏற்றுக்கொள்வார்கள், நீ எதிர்காலத்துல பெரிய அரசனாகி நல்ல ஆட்சி நடத்துவேன். அதன் பின்ன வானத்துல துருவ நட்சத்திரமாக வருவேன். உன்னோட லைஃப் முடிஞ்ச உடனே நீ செத்து போனதுக்கு அப்புறம் வானத்துல போய் நீ துருவ நட்சத்திரமா ஆயிடுவேன் அப்படிங்கிற என்று ஆசீர்வதித்தார். அதனால துருவன் நாட்டிற்கு திரும்பி நாட்டுக்கு போறான். அவன் வீட்டுக்கு போற வழியில அங்க போய் பார்த்தாக்க அங்க அவனை சமாதானப்படுத்துறதுக்கு யாரெல்லாம் இருக்கா அங்க வீட்டுல வாசல்ல அந்த அரண்மனையில தாய் தந்தை சிற்றன்னை யாரு சுருஷி, அவளும் அங்க வந்து நிற்கிறான். எல்லாரும் நின்று கொண்டு அவன் மீது அன்பை பொழித்தார்கள் எல்லாரும். அப்போ அந்த சமயத்துல அவன் வந்து அவனோட டைம் வச்சு பெரியவனானதுக்கு அப்புறம் அவன் அந்த இதுக்கு ராஜாவாயிட்டான். அதன் பின் அப்புறமா அவனோட லைஃப் முடிஞ்ச உடனே அவன் என்ன ஆகுது, வானத்துல இருக்கிற துருவ நட்சத்திரமா போயிடுறான்.
அந்த மாதிரி ஸ்ரீமன் நாராயணன் என்ற கிருஷ்ண பகவானை நம்பினார் ஒருபோதும் கைவிடப்பட மாட்டார் அப்படிங்கிறதுக்கு ஒரு இம்பார்ட்டன்ட் ஸ்டோரி எதுனாக்க இந்த துருவ மகாராஜா ஸ்டோரி தான். அவன் வானத்தில் இப்போ கூட நம்ம வந்து போல் ஸ்டார்னு ஒன்று பார்க்குறோம் இல்லையா, துருவ நட்சத்திரம். அந்த போல் ஸ்டார் ஒன்றும் இல்லை, இந்த இதுதான் பக்த துருவன் தான். ஓகேயா, இதோட இந்த கிளாஸை முடிச்சுக்கலாம். ஒரே ஒரு டைம் ஹரே கிருஷ்ணா மகாமந்திரம் சொல்லலாம். இந்த ஸ்லோகத்தை நான் சொல்லிடுறேன். வாஞ்சா கல்பத ரூபசிச்ச கிருபா சிந்துபியோ ஏவச்ச பதித்தானாம் பாவனேபியோ வைஷ்ணவேபியோ நமோ நமக. ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ணா ஹரே ஹரே, ஹரே ராமா ஹரே ராமா ராம ஹரே ராமா ராமா ஹரே ஹரே ஹரே.